सहस्रशीर्षा पुरुषः सहस्राक्षः सहस्रपात् स भूमिं भीष्पतो भृत्वा अत्यतिष्ठद्दशाङ्कुलं पुरुषचैवेदकं सर्वं यद्भूतं यश्च भव्यम् उतः मृतत्वशेषाणः यदन्नेनातिरोहति एतावानस्य महिमा अथोऽद्यायागश्च पूरुषः पादोऽस्य विश्वाभूतानि नृपादस्यामृतं दिवि नृपादोर्द्वौ दैत्पुरुषः पादोऽस्येह भवात्मनः ततो विश्वं व्यक्रामत् शासनानसने अभि तस्माद्विराट जायत विराजोऽधिपूरुषः स जातो हत्यरिच्यत पश्चाद्भूमिमथो पुरः यत्पुरुषेण हविषा देवाजिज्ञमतन्वता वसन्तोऽस्यासीताज्यं ग्रीष्मयिद्मशरद्धविः सप्ताज्या सम्परिधयः तिः सप्त समिध कृताः देवायद्यज्ञं तन्वानाः अपध्नं पुरुषं पशुं तञ्यज्ञं बर्हिषि प्रोक्षन् पुरुषं जातमग्रतः तेन देवा अयजन्त साध्यार्षयश्च ये तस्माद्यज्ञाः सर्वहुतः संभृतं बृहताज्यं वसोगस्तः गचक्रेवाजव्याने आरण्यान् ग्राम्याश्च ये तस्माद्यज्ञाः सर्वहुतः ऋचः सामानि जग्निरे छन्दाकंसि जग्निरे तस्माद् यजस्तस्मादजायत तस्मादस्वाह जायन्त ये केचो भयाततः गावोह जग्निरे तस्मात् तस्माज्जाता अजावयः यत्पुरुषं यददुः कतिधा व्यकल्पयन् मुखं किमस्य कौ बाहू काहूरो बाधा उच्येत ब्राह्मणोऽस्य मुखमासीत् बाहोराजन्यः कृतः पूरो तदस्य यद्वैश्यः पद्यागं शूद्रो अजायत चन्द्रमा मनसो जातः चक्षुःसूर्यो अजायत मुखादिन्द्रश्चाग्निश्च प्रहणाद्वाजुरजायत नाभ्याहासीदन्तरिक्षं शीष्णोद्यौ समवर्तत पद्यां भूमिर्दिश श्रोत्रात् तथा लोकागुह्मकल्पयन् वेदाहमेद पुरुषं महान्तम् आदित्यवर्णं तमसस्तु पारे सर्वाणि रूपाणि विचेत्य धीरः नामानि कृत्वाभिवदन् यदास्ते धाता पुरस्ताद्यमुदाजहार शक्रप्रविद्वान् प्रतिशश्चतश्रः तमेवं विद्वानमृत इह भवति नान्यपन्था अयनाय विद्यते यज्ञेन यज्ञमजनन्त देवाः तानि धर्माणि प्रथमान्यासन् देहनाकं महिमान् सचन्ते यत्र पूर्वे साध्यास्सन्ति देवाः सद्यस्सम्भूतैरसाश्च विश्वकर्मणः समवर्तताधि तस्य स्पष्टा विदरद्रूपमेति तत्पुरुषस्य विश्वमाजानमग्रे वेदाहमेदं पुरुषं महान्तम् आदित्यवर्णं तमसपरस्ताहते तमेवं विद्वानमृतः इह भवति नान्यः पत्ता विद्यते जनाय प्रजापतिस्मरति गर्भे हन्तः अजायमाना बहुधा विजायते तस्य धीराः परिजानन्ति योनिं मरीचीनां पदमिच्छन्ति वेतसः यो देवेभ्यः तपति यो देवानः पुरोहितः
पूर्वयो देवेभ्यो जातः नमो रुचाय ब्राह्मये रुचं ब्राह्मं जनयन्तः देवाहग्रे तत ब्रुवन् यस्त्वैवं ब्राह्मणो विद्यात् तस्य देवा असन्वसे रीश्चते लक्ष्मी। स्वामी தேசிகன் விடாய சித்திரமும் என கண்டருளி விசேஷமாக இதில் இந்த ததி மது கிருதம் க்ஷீரம் அதெல்லாம் சுவாமி விசேஷமாக இந்த 10 நாள் ரொம்ப சிரமப்பட்டிருந்தார் சுவாமி தேசிகன். நல்லா ஜலாதி வாசத்தில் சுவாமி தேசிகன் நீராட்டதாக நீராடின்றிருக்கார். லக்ஷ்மி புஷ்கரணி கூப்புள்ள வந்து லக்ஷ்மி புஷ்கரணி லக்ஷ்மி சரஸ் அதில் விசேஷமாக சுவாமி தேசிகன் நீராட்டின்றிருக்கார். எல்லாரும் சிவ சிங்கம் ஆச்சாரிய கடாட்சத்தினால எங்கும் திரு அருள் பெற்று இன்பருவ ரம்பாவாய். மங்கள திரவியங்கள் சுவாமி தேசிகன் சாமரம் கண்ணாடி சூர்பம் துவஜம் ரெண்டு பக்கம் ரெண்டு வெண் சாமரம் அனந்தாழ்வான் சத்திரம் மங்கள திரவியத்தோடு சுவாமி விசேஷமாக அம்பாத்து ஆரண தேசிகன் சேவை சாய்க்கிற எல்லாரும் சேவிச்சுக்கோங்க. விசேஷமாக சுவாமி எம்பெருமான் வரதன் திருவடி வாரத்தில் கைங்கிற மணின்ருக்கார். என் குழந்தைக்கு பிறந்த நாளாச்சு. தன்னுடைய அப்பா அம்மா தன்னுடைய குழந்தையை எடுத்து கொஞ்சதாக நான் மாத்திரை அனுபவத்தினால அப்படி பக்கத்தில் ஏலை பண்ணிட்டுருக்கேன். சீதே புதே பின்னாடி தள்ளி நின்று என் குழந்தை நான் தான் கொஞ்சுவேன் அப்படின்னு தன்னுடைய திருவடியிலே எடுத்து சேர்த்துட்டுருக்கார் பாருங்கோ. இது வந்து அவள் சொந்த அனுபவத்தில் இருந்தனால தான் அது கிடைக்கும். எல்லோரும் சேவிச்சுங்கோ. ஆச்சார அனுபவத்தினால பிரமாண அனுபவத்தினால எங்கும் திருவருள் பெற்று இன்பருவரம் பாவாய். விசேஷமாக கிரகத்தில் சுவாமி தேசியனுக்கு பிரம்மோத்சவம் மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரங்கள். விசேஷமாக கார்த்தால அத்தியாசிரமாக திருமஞ்சனம் அதனை தொடர்ந்து ஒவ்வொரு சாத்துப்படி சில வாகனங்கள்லாம் இருந்து அப்டேட் அந்த யூடியூப்ன்ற ஒரு வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிட்டுருக்கேன். வர முடியாதவா அவாவா அந்த சேனலில் rajagopalan.kvingimor அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லோரும் இங்கேருந்து சேவிச்சுக்குங்கோ. வர முடியாதவா அந்த கொரோனா வியாதியால் யாரும் வர முடியல. ஆச்சாரியமாக இருக்க பக்தியினால் என் குடும்ப சார்பாக எல்லாரும் திருவடி தாமரைகளை பிரார்த்திக்கிறேன். நோவனுடி ஒன்றும் இல்லாத ஆச்சாரிய கடாட்சத்தினால் திவ்ய தம்பதி அனுபவத்தினால எங்கும் திரு வருள் பெற்றி இன்பருவ ரம்பாவாய். நானிலவன் தான் வாழ நான்மறைகள் தாம் வாழ மாநகரின் மகாரன்மறை வாழ ஞானியர்கள் சென்னடிசே தூப்புள் வேதாந்த தேசிகனே என்ன மூன நூற்றாண்டிரும் வாழ்நடு தோப்பல் வழிகமான் தாசிரியன் வாழியவன் பாதாரவின் தமிழர் வாழியவன் கொதிலாத்தால் மலரை கொண்டாடி கொண்டிருப்போம் திதிராய் நல்லோர் திரள்.